ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னா இப்ப வந்து கறக்குறோம். வந்து அப்புறம் வந்து கறக்குறான். ஒரு கிளி வந்து ஒரு பையனை கடிக்க வருது. அது வந்து சுவல்ல வந்துட்டே கறக்குது. பயந்து ஓடுறேன். அது மட்டும் மேலே கொடுத்தாங்க. ஒன்று கிளிக்கு ஃபுட்டு கொடுத்தோம். அது நல்லா சாப்பிட்டுச்சு. கிளி அழகா இருந்துச்சு. அப்புறம் எல்லா கிளியும் தாட்டிட்டு கண்டுச்சு. எல்லாமே வாங்க எல்லாம் தாட்டு கடுக்குது. இது என்ன இடம் தெரியுமா? என்ன இடம்மா? கலைஞர் நூற்றாண்டு பார்க். நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்க. வாங்க, வெல்கம் டு. அதுக்கு வந்து எல்லா கிளியும் தாட்டது 3 கிளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னா இந்த கிளிங்க சாப்பிடுது. இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கொடுக்கணும்? எல்லாம் ஃபீஸ் கொடுக்கணும். 500 rupees கொடுக்கணும். 500 rupees கொடுக்கிறோம். 500 rupees கொடுத்தா அவங்க ஃபுட்டு தருவாங்க. நம்ம கிளிக்கு கொடுத்தா கிளி வந்து சூப்பராக சாப்பிடும். இந்த கிளியோட பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. எனக்கும் தெரியாது. வேற யாருக்காச்சும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கிளி அழகா சாப்பிடுது. எதுக்குன்னா தான் கிளிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னா கிளி சாப்பிடுறத தான் பார்க்க போறோம். எவ்வளோ கிளி இருக்கு? நிறைய இருக்கு. அழகா இருக்குது. ஒரு ரியலான ஒரு கிளியை பார்க்கணும். நம்ம வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்குற இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா நம்ம கலைஞர் நூற்றாண்டு பார்க்குக்கு போனால் தான் இது நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம சும்மா விசிட்டும் பண்ணலாம். ₹150 கொடுத்தா சும்மா விசிட் மட்டும் ஃபுட்டு தர முடியாது. 500 கொடுத்தீங்கன்னா ஃபுட்டும் அவங்க தந்துடுவாங்க. அதை நம்ம ஃபுட்டும் கொடுத்து நம்ம வந்து அது கூட விளையாடலாம். ஜாலியா விளையாடலாம். எதுக்குன்னா அதை விட்டுட்டு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன் எதுக்குன்னா இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னா எதுக்குன்னா